கொடுத்தோம்ல மருந்து. நான் டாக்டர் ஜான்சன் பேசுறேன். சொல்லுங்க. அது பாத்துக்கலாம். அது நமக்கு உள்ளுக்குள்ள வந்து அடப்பு இருந்துச்சு பத்தியில, அந்த அடப்பை கிளியர் பண்ணி மாதவிடாய் வர வைக்கணும். ஒண்ணு முதல் பாயிண்ட். இப்ப மூலத்துக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுத்து ஆபரேஷன் பண்ணீங்கன்னா அதே ஆபரேஷன் பண்ண மூலம் திரும்பி வந்துடும். ஆமா, ஆபரேஷன் பண்றது சும்மா ஒரு ஒரு விளையாட்டுக்கு தான் ஆபரேஷன். ஆமா, தலையில ஆபரேஷன், காலில் ஆபரேஷன், கையில ஆபரேஷன் பண்றாங்க. எந்த ஆபரேஷன் பண்ணாலும் அந்த இப்ப வந்து ஆண்களுக்கு விதையில ஆபரேஷன் பண்ணுவாங்கம்மா. விதையில ஆபரேஷன் பண்ணா வெரிகோசில் பிரச்சனைக்கு ஆபரேஷன் பண்றாங்க யூராலஜி டாக்டர். ஸ்கேன் பண்ணி வெரிகோசில் ஆபரேஷன் பண்ணி ஒரு 6 மாசம் கழிச்சு அதே வெரிகோசில் திரும்பி வந்துடுது. கர்ப்பப்பை கட்டிக்கு ஆபரேஷன் பண்றாங்க வெளியே, அதே கட்டி அதே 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 கர்ப்பப்பை அதே கர்ப்பப்பை கட்டி திரும்பி வந்துடுது. ஆமா, அப்புறம் ஓவரியில நீர் கட்டிக்கு ஆபரேஷன் பண்றாங்க. ஆபரேஷன் பண்ற டாக்டர். உங்களுக்கு மூளை வந்து உள்ள மூலத்தினுடைய முளை வந்து உள்ள தள்ளி கடந்திருக்கு. நம்ம மருந்து சாப்பிட்டனாலதான் அந்த முளை வெளியே தெரிஞ்சிருக்கு. கக்கூசு நல்லா டூ பாத்து நல்லா வருதா? கக்கூசு நல்லா வருதா? அது நீங்க என்ன செய்யணும்னா தேன் கலந்து ஒரு டம்ளர் சுடு தண்ணியில தேன் கலந்து குடிக்கணும். ஆமா, நல்ல தேனா வாங்கணும். தேன் நல்ல தேனா எப்படி கண்டுப்பீங்க? தேன் நல்ல தேனா? ஆமா, தேன் நல்ல தேனா கெட்ட தேனா எப்படி கண்டுபிடிப்பீங்க? எல்லா பொருளையும் கலப்படம் இருக்கு. கலப்படம் உள்ள நம்ம நாடே ஒரு கலப்படம் உள்ள நாடுதான் நம்ம நாடு. எல்லாம் சும்மா வெளியே பெயிண்ட் தான், மூஞ்சிக்கு முகத்துக்கு பெயிண்ட் அடிச்சு அவனுக்கு விற்கிறாங்க. அதுதான் ஆண்டனி சித்தா, டாக்டர் ஜே ஜான்சன், பிஎஸ் எம்எஸ். புரியுதா? ஆமா ஆமா. நீங்க என்ன பண்ணணும்னா இப்ப மூலமுடைய வெளியே தள்ளி இருக்கு, அதுக்கு ஆபரேஷன் பண்ண எம்பிபிஎஸ் எம்எஸ் டாக்டர் ஆபரேஷன் பண்ணுவாங்க. ஆபரேஷன் பண்ணாலும் திரும்பி வரும். கர்ப்பப்பை கட்டில ஆபரேஷன் பண்ணாலும் திரும்பி வரும். ஓவரியில ஆபரேஷன் பண்ணாலும் திரும்பி வரும். நீங்க தான் டிசைட் பண்ணிக்கணும் என்ன. வீட்டுக்காரர்கிட்ட பேசிட்டு என்ன சொல்லுங்க. ஆமா, என்னன்னா ஆமா, மாதவிடாயை ஃபர்ஸ்ட் வர வைக்கணும். மாதவிடாயை வர வைக்கணும். மாதவிடாய் வரைக்கும் உங்களுக்கு என்னென்ன நோயெல்லாம் இருக்கு? மூளை இருக்கு, மூட்டு வலி இருக்கு, அடுத்த நரம்பு தளர்ச்சி இருக்கு. மாதவிடாய் வரல. எத்தனை வருஷம் மாதவிடாய் வராம இருக்கு? எத்தனை வருஷம்? அது மாதவிடாய் வர வைக்கணும். என் வேலை. அடுத்தால மூலத்தை சரி. காலு மூட்டு வலி பரவாயில்ல உங்களுக்கு? இப்போ ஆமா, நீங்க ஆபரேஷன் பண்ணலாம். டாக்டர்கிட்ட கேளுங்க. ஆபரேஷன் பண்ண டாக்டர்கிட்ட அவரு என்ன சொல்றாரு என்கிட்ட திரும்பி வந்து பேசுங்க. என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிட்டு நீங்க செய்யணும். ஆமா, நேரடியாக வந்து டிஸ்கஸ். சென்னை கோடம்பாக்கம் நேரம் வந்து டிஸ்கஸ் பண்ணுங்க. என்ன போன்ல பேச வேண்டாம். இப்ப மூலத்துக்கு ஆபரேஷன் பண்ணா திரும்பி வருமானு கேளுங்க. ஒண்ணு. ரெண்டாவது வந்து கருணக்கிழங்கு சேர்க்க வேண்டியதானே? கருணக்கிழங்கு சேர்த்தீங்களா? வெரி குட். கருணக்கிழங்கு லேயும் சாப்பிடணும் அவசியம் இல்ல. கருணக்கிழங்கையே சாப்பிட்டுலாம் சாப்பாட்டுல. அதுதான் நீங்க வந்து எண்ணெய் பலகாரம் அசைவெல்லாம் எடுக்க கூடாது. நீங்க மிச்சர் போண்டா வடை ரொம்ப திங்கிறதாக உங்க வீட்டுக்காரர் சொன்னாங்க. தயிர் மோர் எடுத்துக்கணும். மத்தியானம் தயிர் மோர். நார்ச்சத்து உள்ள உணவுகள் எடுத்துக்கணும். நார்ச்சத்து உள்ள உணவுகளை தயிர் மோர்
நார்ச்சத்துனா தெரியல? நார்ச்சத்துனா என்னது? பழத்துல தோல்ல ஒரு மாதிரி நார் மாதிரி வருது இல்ல பழத்துல, அந்த நாரை சாப்பிடணும். அதுதான் நார்ச்சத்து, அது பேரு. நார்ச்சத்து. கிழங்கு சொல்லுவாங்களே, ஊர்ல கிழங்கு சொல்லுவாங்களே, பனங்கிழங்க, பனங்கிழங்கு. அதுல பீலி மாதிரி வருது, அது கிழங்கு தோல் வருது, அதுல நார்ச்சத்து இருக்கு. காய வச்சு எடுக்க கூடாது, ஃப்ரெஷ்ஷா சாப்பிடணும். ஃப்ரெஷ்ஷா எது பாருங்க, சீசன் வரும்போது சாப்பிட வேண்டியதான். மலச்சிக்கல் இருக்கக்கூடாது. மலச்சிக்கல் இருந்துச்சுன்னா மூலம் சரியே ஆகாது. மலச்சிக்கல் இருந்தா மூலம் அது அடப்ப சரி பண்ணிக்கலாம். ஒண்ணு பயம் கிடையாது. ஆமா, நீங்க என்ன செய்யுங்க, சனிக்கிழமை காலையில வந்து பாருங்க 10 மணிக்கு. இன்னைக்கு புதன்கிழமை. ஆமா, நீ புதன்கிழமை டேட் என்ன? 14/9/2022. 15 சனிக்கிழமை காலைல வந்துருங்க 11 மணிக்கு. நன்றி.